ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹோம் டூரும் அப்புறம் வந்துட்டு என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல சப்போர்ட் வந்திருக்கு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நான் என்னோடய ஹோம் டூர் போடலான்ட்டு நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே என்னோடய ஹோம் டூர் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நாங்கள் இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி என்னோடய வீடு எப்படி இருந்தது, நாங்கள் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ட்டு நான் போட்டிருப்பேன். இப்போ வந்துட்டு நான் கிளியராக நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் கிளாரிட்டியும் கம்மியாக இருக்கும். இப்போ நான் போட்டிருக்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கள் வீட்டோட ஹோம் டூர் பார்க்கலாம். இப்போ உள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா, கதவு வந்துட்டு இரும்பு கதவு தான். இதுக்கு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணணும், ரொம்ப துருப்பிடிச்ச மாதிரி இருக்குது. பெயிண்ட் பண்ணணும் கொஞ்சம். அப்புறம் உள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா, ரைட் சைடு இந்த சைடு வந்துட்டு டிவி இருக்குது. டிவிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரே மாதிரி வச்சு பூட்டு, அர்ஜென்ட்க்கு போகும்போது பூட்டிகிட்டு போகிறதுக்கு பூட்டு, அப்புறம் தேங்காய் எண்ணெய் பவுட்ரு, இந்த மாதிரி இதுதான் சும்மா அப்பப்போ எடுக்கிற திங்ஸ் டிவி மேலே அப்படியே இருக்குது. டிவிக்கு நாங்கள் கனெக்ஷன் வாங்கலை, ஏன்னா எங்கள் வீட்டில் யாருமே மேக்ஸிமம் டிவியே பார்க்க மாட்டோம். எதுக்கு வேஸ்ட்டாக மணி ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு நாங்கள் டிவி கனெக்ஷனே இன்னும் வாங்கலை. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பொம்மை எல்லாம் இருக்கும். பாப்பா 2 பேர் இருக்காங்க, அவங்க விளையாடுறதுக்கான பொம்மை எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே வந்துட்டு ஜன்னல் இருக்குது. ஏற்கனவே நான் ஜன்னலில் இந்த கொசு வலையை எப்படி ஒட்டுறது அப்படிங்கிற வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டு ஜன்னலில் பார்த்திங்கன்னா செவுத்தில் தான் நான் டைரெக்டாக அப்படியே ஒட்டியிருக்கேன். இங்கே வந்துட்டு ஜன்னலுக்கு கதவு கூட இருக்காது, அதனால் இது ஒட்டியே ஆகணும் அப்படின்ட்டு நான் ஒட்டியிருக்கேன். அது எப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இதுக்கு ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா நான் ரேஷன் கடையில் வாங்கின அந்த சாரீ இருக்குது பார்த்திங்களா, அதை தான் நான் இங்கே ஸ்க்ரீனாக போட்டிருக்கேன். அப்புறம் இந்த சைடு இங்கே பார்த்திங்கன்னா கீ ஹேங்கரு, அதில் சீப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ்ஷு இதெல்லாம் இங்கே இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா கண்ணாடி இருக்குது. அப்படியே கீழே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டேபிள் போட்டிருக்கோம், அதுலேயும் பாப்பாவோட பொம்மை தான் இருக்கும். அப்புறம் இப்படியே பார்த்திங்கன்னா இதுதான், அவ்வளோதான் எங்கள் வீடு. இது சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 20ன்னு நினைக்கிறேன் சைஸு, அவ்வளோதான். டோட்டல் வீடே இவ்வளோ தான். வெளியே பார்த்திங்கன்னா சும்மா முன்னாடி அட்டை மட்டும் போட்டிருப்பாங்க. இந்த சைடு வந்துட்டு பெட் இருக்குது, இந்த சைடு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த வீடியோவிலேயே நான் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், நான் காட்டுறேன் வாங்க. ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட ஃபோட்டோ இருக்குது. பெரிய பாப்பா, சின்ன பாப்பா ஃபோட்டோ இருக்குது, நஃபீலா, இஃப்ரா. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா கேஜி கிராஜுவேஷனுக்கு சர்டிஃபிகேட் வாங்கும்போது ஸ்கூலில் இது கொடுத்துருந்தாங்க, அந்த இது இருக்குது இங்கே. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்குது, இதில் சில்லற காசெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இது மட்டும்தான் இருக்கும். இதில் எல்லாமே சும்மா வேஸ்ட்டு திங்ஸ் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று போட்டு வச்சுருப்போம். இந்த கிளாத் வந்துட்டு நான் மாற்றணும். ஃப்ரிட்ஜு வாங்கும்போது இது வாங்கினது கிழிஞ்சி கூட போயிடுச்சு, வேறு இது வாங்கணும். பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணால் இந்த மேலே ஃப்ரீசரில் மேக்ஸிமம் நான் எதுவுமே வைக்க மாட்டேன். இந்த 2 குக்கரோட கேஸ்கட் மட்டும் இதில் இருக்குது, அவ்வளோதான். ஃப்ரிட்ஜுக்கு கீழே இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு கொஞ்சம் அரிசி மாவு இருக்குது. இதில் அடிக்கடி வண்டு விழுந்துருது, அதனால் இதில் போட்டு இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, இதில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இருக்குது. இதில் வந்துட்டு இஞ்சி கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இஞ்சியும் லெமனும் போட்டு வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை இருக்கும். அப்புறம் இதில் பால் இருக்குது. இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது வாத்து முட்டை. இப்போ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு வாரத்தில் 2 நாளாவது வாத்து முட்டை கொடுக்கலாம். இது வந்துட்டு சளி பிடிக்காது குழந்தைங்களுக்கு. சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வாரத்தில் 2 டைம் நம்ம வாத்து முட்டையே கொடுக்கலாம். அப்புறம் இதுக்கு என்ன ஷீட் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா,
நான் கிச்சன் ஆர்கனைசேஷன்லேயே சொல்லியிருப்பேன்ல ஒரு ஷீட்டு, அந்த குழந்தைங்களுக்கு புக்குக்கு போடுற ஷீட்டுன்னு சொன்னல, அதுதான் இதுக்கும் போட்டிருக்கேன் நான். இதுக்குன்னு நீங்கள் தனியாக ஃப்ரிட்ஜுக்குன்னு தனியாக எதுவும் நீங்கள் வாங்க வேண்டாம், அந்த ஷீட்டையே நீங்கள் போட்டுக்கலாம். இதே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு கீழே இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்துட்டு காய் எல்லாமே இருக்குது. காய் எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸஸ் எல்லாமே இங்கே நாமக்கல்ல லோக்கல் ஸ்டோரில் வாங்கினது தான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த சீரகம், மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் வந்துட்டு ஒரு 6 month ஒன்ஸ் வாங்கிக்குவோம். ஏன்னா இங்கே வந்துட்டு சீசன் டைமில் இதெல்லாமே போடுவாங்க. அந்த டைமில் பார்த்துட்டு நாங்கள் வாங்கிக்குவோம். அப்படி இல்லைன்னா கொல்லிமலை போகும்போது நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால் அதெல்லாம் பல்காக வாங்குறதுனால நாங்கள் வந்துட்டு இதுலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் நான். மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு இந்த மாதிரி வெளியெல்லாம் இது வச்சாலாம் வண்டு வந்துடும். அதனால் நான் ஃப்ரிட்ஜில் இந்த பாக்ஸில் மந்த்லி க்ராசரிஸ் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் சரி, அப்படி இல்லை வேறு ஏதாவது இருந்தாலும் சரி, நான் இதுலேயே போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேலே பேக்கிங் பவுடர் இருக்குது. அப்புறம் கேக்குக்கான எசன்ஸ் எல்லாமே வெண்ணிலா எசன்ஸ் அந்த மாதிரி இங்கே கொஞ்சம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே எள்ளு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இருக்கும். இதில் கருஞ்சீரகம் இருக்கும். அப்புறம் இது வந்துட்டு கொல்லிமலை போகும்போது மூலிகை பொடின்ட்டு அங்கே இருக்கும். அது வாங்கிட்டு வந்து இது எப்பயாவது ஒரு டைம் நாங்கள் சூப் மாதிரி வச்சு குடிப்போம். அந்த பவுட்ரு இதில் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே என் ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஒன்று இது தான். இதுவும் அப்புறம் புதினா, கொத்தமல்லி தழை எப்போவுமே என் ஃப்ரிட்ஜில் இருக்கும். அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா இந்த டோர்லேயே இங்கே வந்துட்டு ஓப்பன் பண்ண பாக்கெட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே இதில் வச்சுருப்பேன். அப்புறம் ஒரு தேங்காய் இருக்குது. அவ்வளோதான், இப்படி தான் வச்சுருப்பேன் என்னோடய ஃப்ரிட்ஜு. பார்த்துக்கோங்க அப்படியே. அப்புறம் இந்த கீழே இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ட்ரே ஒன்று ஃப்ரிட்ஜுக்கு கீழே இந்த மாதிரி ட்ரே இருக்கும். அதில் வந்துட்டு இந்த மாதிரி பையெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த பையெல்லாம் இந்த சைடும் இந்த சைடும் இந்த மாதிரி கவர் மாதிரி இருக்கும்ல, அது எல்லாமே இதில் போட்டு வச்சுருப்பேன். அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னா இதுதான் சொல்லணும். அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். என்னோடய மந்த்லி நான் வாங்குகிற எல்லா பொருளும் இங்கே தான் இருக்கும். இது நான் கிச்சன் டூர்லேயே நான் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ வேணும்னா நீங்கள் பாருங்கள். அரிசி மாவு, கடல மாவு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ராகி மாவு, கோதுமை மாவு இதெல்லாமே மேலேருந்து எல்லாமே இருக்கும். இங்கே செல்ஃப் எதுவுமே இல்லை. செல்ஃப் இல்லாமல் இந்த நான் கபோர்டு அடித்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாட்டில்ஸில் எல்லாத்துலேயும் நான் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். கீழே பார்த்தீங்கன்னா அரிசி ட்ரம் இருக்கும். அப்போ டெய்லி கடைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு பை. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சன் ஸ்டார்ட் ஆயிரும். அவ்வளோதான். கிச்சன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அந்த செல்ஃப் கார்னரில் அந்த செல்ஃப் போட்டிருக்காங்க, அது மட்டும்தான் எனக்கு கிச்சன். அதுலேயே நான் காம்பேக்டாக எல்லாமே எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நீட்டாக நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே டெய்லி இப்படி தான் இருக்கும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா பிளேட் ஸ்டாண்டப் எல்லாம் இருக்கும். அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு தண்ணி இதில் ஊற்றி பாத்திரம் கழுவிக்குவேன். அப்புறம் அந்த இடத்துல ஸ்டவ்வு, அங்கே பார்த்தீங்கன்னா உப்பு, அப்புறம் டெய்லி எடுக்கிற எண்ணெய் பாக்கெட்டு அதெல்லாம் இருக்கும் அங்கே. இங்கே டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமுமே இங்கே இருக்கும். கீழே வந்துட்டு வெங்காய கூடை இருக்குது. இந்த சைடும் என்னோடய மண்சட்டி அதெல்லாமே இருக்கும். கிரைண்டர் எப்போ வேணுமோ அப்போ மேலே எடுத்து வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். என்னோடய பெரிய குக்கர் ஒன்று அங்கே இருக்குது. அப்புறம் டெய்லி எடுக்கிற பொருட்கள் எல்லாமே இந்த ரேக் மாதிரி ஒன்று வச்சு நான் போட்டிருக்கேன். இதோட டீட்டெயில்டான வீடியோ வந்துட்டு நான் கிச்சன் ஆர்கனைசேஷனில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மிக்ஸி, இங்கேயும் இட்லி பாத்திரம் அதெல்லாமே தான் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் அப்படியே பார்த்திங்கன்னா இந்த சைடு பீரோ, இந்த சைடு ஒரு ரேக்கட் வச்சுருக்கோம். இதில் பாப்பாவோட டெய்லி ட்ரெஸ்ஸு அதெல்லாமே இங்கே வச்சுருப்பேன். இந்த சைடு பில்லோ.
அவ்வளோதான் எங்கள் வீடு. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் வந்துட்டு நான் ஒரு ஸ்க்ரீன் மாதிரி நான் போட்டிருக்கேன். இது ஸ்க்ரீன்னா சாரீ வேஸ்ட்டான சாரியில் கட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணுது. இது கிளாத் வந்துட்டு நல்லாயிருக்கும், அதனால் இதுலேயே நாங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டுக்கும் நடுவில் வந்துட்டு இது ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும். இந்த சைடு பெட்டுக்கும் அதுக்கும் வந்துட்டு நடுவில் ஸ்க்ரீன் மாதிரி நான் போட்டு வச்சுருப்பேன். அவ்வளோதான் எங்கள் வீடு. எங்களோட வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே சும்மா அட்டை மட்டும்தான் போட்டிருப்போம். முன்னாடி அட்டை போட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் இருக்கும். இந்த இப்போ கூட கோழி நின்றுட்டுருக்கு பாருங்கள். இந்த சைடு கோழி வாத்தெல்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாமே இங்கே இருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். மேக்ஸிமம் வரவங்க வந்துட்டு இங்கே தான் உட்காருவாங்க, ஏன்னா வெளியே காற்றெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் வரவங்க இங்கே தான் உட்காருவாங்க. அதனால் சேர்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். கோழியெல்லாம் காலையில் போயிடுச்சுன்னா ஈவினிங் தான் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டோட ஹோம் டூர். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற அந்த லைக் பட்டனும் சப்ஸ்கிரைப் தான் என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.